Tuesday. Modern cooking. இது கொஞ்சம் கலந்து விட்டுறலாம். குழம்பு மிளகாத்தூள். சமைக்க நேரம் இல்லாதவங்களுக்கு இது வந்து மைக்ரோவேவ் வந்து ரொம்ப பெரிய ஹெல்ப் பண்ணுங்க. எவ்வளோ சுலபம் இல்லைங்க மைக்ரோவேவில் சமைக்கிறது. என்ன இருந்தாலும் நம்ம வதக்கி செய்கிற ருசி வந்து வராது. இப்போ கூப்பிட போகிறாங்க. சூப்பரான நம்மளுடைய வெண்டைக்காய் மசாலா ரெடி ஆயிடுச்சு. எல்லாருக்கும் ஒரு பெரிய ஹாய். இன்றைக்கி டியூஸ்டேனாலே நம்ம சேனலில் மாடர்ன் குக்கிங் தான். இன்றைக்கி மாடர்ன் குக்கிங்கில் நம்ம பார்க்க போகிறது ஒரு மைக்ரோவேவ் ரெசிபி. என்னடா வெண்டைக்காயெல்லாம் வச்சுட்டு மைக்ரோவேவ் ரெசிபிங்கிறேன்னு பார்க்குறீங்களா? வெண்டைக்காய் வச்சு மைக்ரோவேவில் குக் பண்ணக்கூடிய ஒரு டிஷ்ஷு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு பேர் லசீஸ் பிந்தி அப்படிங்கிறது. நார்மலாக சொன்னப்போனால் பேர் தான் பயப்படுத்துகிற மாதிரி இருக்குது. ஆனால் வெண்டைக்காய் மசாலா அவ்வளோதான். இதை வந்து நம்ம மைக்ரோவேவில் செய்ய போகிறோம். இந்த ரெசிபி முக்கியமாக காலையில் பரபரன்னு ஆஃபீஸுக்கு கிளம்புற லேடிஸ்க்கு, அதே சமயம் தனியாக தங்கி இருந்து வேலைக்கு போகிற லேடிஸு, ஜென்ஸு, இவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து வதக்க வேண்டாம், மசாலா போட்டு அது வேகிற வரைக்கும் காத்திருக்க வேண்டாம், எதுவும் பண்ண வேண்டாம். எல்லாத்தையும் ஒன்றா கலந்து கட்டி போட்டு மைக்ரோவேவில் குக் பண்ணி எடுத்துடலாம். மேக்ஸிமம் இதுக்கு வந்து ஒரு 5 minutes ஹார்ட்லி ப்ரிப்பரேஷன் டைம் எல்லாம் சேர்ந்து பார்த்தோம்னா ஒரு 15 minutesல வந்து நம்ம இந்த ரெசிபியை வந்து செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ நம்ம இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த லசீஸ் பிந்திக்கு நான் ஒரு 250 கிராம் வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். 2 பெரிய வெங்காயம் கொஞ்சம் பெரிய சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ஒரு 10 பல்லு பூண்டு, ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள், 2 ஸ்பூன் கொத்தமல்லி தூள், 1 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், அதுக்கப்புறம் தேவையான அளவு எண்ணெய், ஒரு அரை டீஸ்பூன் வந்து கரம் மசாலா தூள், அப்புறம் உப்பு. இவ்வளோ தான் இதுக்கு தேவையானது. இப்போ இதை எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம் வாங்க. இப்போ இந்த டிஷ்ஷுக்கு இந்த மாதிரி ஒரு மைக்ரோவேவ் சேஃப் பவுல் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பெரிய பவுலாக இருந்ததுன்னா அது வேகிறதுக்கு வந்து வசதியாக இருக்கும். என்கிட்ட ரொம்ப குட்டியாக இருக்குது, அதனால் நான் வந்து இந்த கேக் பேக் பண்ணுற இந்த டின் வந்து எடுத்திருக்கேன் நான். ஃபஸ்ட்டு இதில் நம்ம கொஞ்சம் எண்ணெய் விட்டு இதை க்ரீஸ் பண்ணிடுவோம். அப்போ நமக்கு அடி பிடிக்காது. இது வந்து நல்லா க்ரீஸ் பண்ணிவிட்டேன். இப்போ இதில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெண்டைக்காய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே வந்து வெங்காயம், எடுத்து வச்சுருக்க பூண்டு போட்டு இது கொஞ்சம் கலந்து விட்டுடலாம். இப்போ நம்ம 1 by 1 நம்மளுடைய எல்லா மசாலாவும் போட்டுடலாம். கொத்தமல்லி தூள், குழம்பு மிளகாத்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா, இஞ்சி பூண்டு போட்டுட்டு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சமைக்க நேரம் இல்லாதவங்களுக்கு இது வந்து மைக்ரோவேவ் வந்து ரொம்ப பெரிய ஹெல்ப் பண்ணுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இதை அப்படியே வச்சுட்டு நம்ம மற்ற வேலை கூட பார்த்துடலாம். அவ்வளோ சுலபமாக வந்து ரெடி ஆயிடும். எல்லாம் மிக்ஸ் பண்ண உடனே உப்பு போட்டுக்கலாம். உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. உப்பு போட்டு ஒரு மிக்ஸ். இப்போ இதில் எண்ணெய், ஒரே ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் மட்டும் போதும். போட்டு மறுபடியும் ஒரு கிணறு. எவ்வளோ சுலபம் இல்லைங்க மைக்ரோவேவில் சமைக்கிறது. ஆனால் மைக்ரோவேவ் சமையல் வந்து அவ்வளோ உடம்புக்கு நல்லதில்லைன்னு எனக்கு தெரியும். எப்பாவது அவசரமாக இருந்துச்சுன்னா சமைச்சிக்கலாம். நம்ம என்ன இருந்தாலும் நம்ம வதக்கி செய்கிற ருசி வந்து வராது இல்லையா? கரெக்டு தானே நான் சொல்கிறது? ரைட், அவ்வளோதான். இப்போ இதை வந்து அப்படியே வந்து மைக்ரோவேவில்
குக் பண்ண வேண்டியதுதான். எல்லா வெஜிடபிள் மசாலா எல்லாத்தையும் வந்து கலந்து வச்சுட்டோம். இதை அப்படியே கொண்டு போய் மைக்ரோவேவில் குக் பண்ண வேண்டியதுதான். வாங்க மைக்ரோவேவில் வச்சுட்டு வந்துடலாம். இப்போது மைக்ரோவேவை ஆன் பண்ணிட்டேன். ஆன் பண்ணிவிட்டு இப்போ நம்ம கலந்து வச்சுருக்கிற இந்த வெண்டைக்காய் மசாலாவை உள்ளே வச்சுருவோம். உள்ளே வச்சுட்டு என்னுடைய மைக்ரோவேவில் வந்து அதுக்கான ஆப்ஷன் இருக்குது, லஸ்ஸீஸ் பிந்திக்கான ஆப்ஷன் இருக்குது. இதில் 10 7 8 9 10 வச்சு ஸ்டார்ட் கொடுத்தேன்னா ஒரு 5 மினிட்ஸ் செட் ஆயிரும். இது வந்து அதுக்குள்ளே ரெடி ஆயிடும். சப்போஸ் உங்களதில் வந்து அந்த மாதிரியான ஆப்ஷன் எதுவும் இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு 5 மினிட்ஸ் மைக்ரோவேவ் பண்ணி எடுத்திங்கன்னா போதும். இப்போ இது ரெடி ஆகட்டும். கூப்பிடுவாங்க, மைக்ரோவேவ் வந்து நம்மளை கூப்பிடுவாங்க, வாங்க வாங்க ரெடி ஆயிடுச்சு சொல்லிட்டு. அப்புறம் வந்து நம்ம பார்த்துக்கலாம். சரிங்களா? இப்போ கூப்பிட போகிறாங்க. கூப்பிட்டாங்க. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். தானே ஆஃப் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி எடுத்து பார்த்துடலாம். ரெடி ஆகிருக்கும். சூப்பரான நம்மளுடைய வெண்டைக்காய் மசாலா ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், எல்லாமே வெந்து ஒரு 5 மினிட்ஸில் டக்குன்னு ரெடி ஆயிடுச்சு நம்மளுடைய வெண்டைக்காய் மசாலா. இதை நீங்கள் சப்பாத்திக்கோ அல்லது வந்து சாம்பார் ரைஸுக்கோ எதுக்கு வேணாலும் வந்து தொட்டு சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வித்தின் 5 மினிட்ஸ் அவ்வளோ சீக்கிரமாக மைக்ரோவேவில் நம்ம ரெடி பண்ண முடியும். இன்றைக்கி நம்மளுடைய மாடர்ன் குக்கிங் செக்மெண்ட்டில் நம்ம பிந்தி மசாலா, வெண்டைக்காய் மசாலா வந்து மைக்ரோவேவில் செஞ்சாச்சு. அடுத்த நம்மளுடைய மாடர்ன் குக்கிங் செக்மெண்ட்டில் வேறொரு சூப்பரான டிஷ்ஷோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.